குடியரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சமீபத்திய வாரங்களில் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுசுமே ஒரு வெகுண்டல் தான் மக்கள் தொடர்ந்து தெருமுனையில் கூடக்கூடியதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிஏஏ மற்றும் என்ஆர்சி, அதாவது குடியுரிமை சட்டம் மற்றும் தேசிய குடிமக்கள் பதிவேட்டு குறித்தான போராட்டங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதை பற்றி நிறைய நிலைப்பாடுகளில் பல்வேறு தளங்களில் விவாத பொருள் இருக்குது. ஒன்று, ஐ சப்போர்ட் சிஏஏ என்ஆர்சி அப்படின்னு சொல்லி ஒரு சாராக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சிந்தனை என்னவா இருக்கு அப்படின்னா, இது எந்த காரணம் கொண்டும் இன்னைக்கு அனுமதிக்க முடியாது அப்படின்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கோம். இன்னைக்கு நம்மளோட இருக்கக்கூடிய ஹைதர் அலி அப்படின்றவர் வந்து இன்னொரு பரிணாமத்தை கொடுக்குறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஜீன்கள் அடிப்படையில் என்ஆர்சி வந்து அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய கோணத்தை கொடுத்துருக்கிறாரு. அது எப்படி என்னன்றதை நாம் அவரோட கலந்து பேசிட்டு தெரிஞ்சுக்கலாம். My name Haider Ali Sayed. I'm from Bombay. I'm into research from many years. I'm doing research on the race and based history of various race, and plus I'm into religious comparative studies of various book also. Okay. Yeah. what is the explanation of that gene based NRC will accept? See, why, what, how? Religion is actually what? It's a man-made thing. And based on religion, we are divided the race. So basically, we have to look as per the race. We can say that Tamil race history, for example, that history has nothing to do with the Chinese history. Similar, vice versa. Okay. So until unless we don't know our base, and if you look back into history, like every nation. Nation is divided into race, like for example Europe white race, China yellow race, then we have the three types of black race, the Tamil black, the African black and the Semitic blacks. So the problem is that when one race occupies another race, it's quite natural the invaders, they will take the three profession, elite profession, the learned, administrator and corporate, and they will make this native as a slave. So this is what has happened in India. So இது எப்படி வந்து இப்போ NRC க்கும் CAA க்கும் இந்த DNA based ல போறோம். How will match the CAA and NRC? How will match that? The problem in India is created by the settlers. Okay, and they want the native to prove their identity. So this is the main reason why this whole policy has come into existence. So if a native is asked about his identity, so nobody has that paper. Like for example, a city has some papers, and then some, I think after when 50-60 years back only, people have got education and some document proof. But in rural area, villages area, there are no documents. How are you going to find how they are going to prove their identity, whether they are local or outsiders? So that's why we will use DNA base. Yeah, that's why we will use the DNA base. Because see, today we are in modern science, and like lots of archaeological survey are defining based on DNA. So like we can also, like we are living being, we can define our genes. By genes we can only identify, na? And plus first we have to understand the earth population, which is divided by race, and how it see, the evolution theory is all fake. If you believe in evolution, there's the monkey, then the monkey thing is all a thing. We have to go by creation theory. So the first creation is a black man. As per science, the genome is also telling the first human is black. So which is the first DNA? First DNA is a Tamil. First language is Tamil. And the second DNA is the Aryan race. That is Europeans. So based on biblical reference and Quranic reference, Cain, the father of Aryan race, he was cursed and banished from cradle of civilization, Tamil Nadu, Sri Lanka, Kumarikanda. Okay. So he migrated to Europe. That's why we have the two different civilization. One, Tamil is a very highly educated civilized society, and Europe is still today they accept that they are living in the dark ages. Recently they got civilized. So the only civilized people on earth are Tamil race. So there's a different thing. So those people, Aryan invaded, if you divide this Tamil history, there are three parts in Tamil history. So I'm talking about the second part, after the deluge, after the Kumarikandam submerged. So from Turkey to Indus Valley to Bangladesh, Sri Lanka, Southeast Asian islands, all belongs to Tamil nation.
So invaders have come in. Today, Roman Empire, Persian Empire, they have come from Europe. Today, they are hiding behind Muslim label. And those Muslim people are funding the religious angle. They are trying to divide India based on religion. So religion is not the, like how CNRC based on religion, Hindu, Muslim. It's nothing to do with the population of India. So if we have a DNA based CNRC, it will be a better result. Religion based is, there's no such thing as minority or because a black man is converted into Christianity. So Christianity, we cannot say Christian is minority. Because majority of the people of India are more than 60-70% are basically black and mixed race. If you look towards Kashmir and those people are Aryan based. Khoja Bori, Meme, they are all Aryan based. And Assam side, if you see, we have the Chinese DNA. So this is like, if we go by DNA, everything will be solved. இது அப்படி சொல்யூஷனா இருக்குமான்னு தெரியல. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்க சொல்ல அந்த டிஎன்ஏ மரபணு வழியா பாக்குறதுன்றது, இந்த லெமோரியா கண்டம் வாழ்ந்ததுன்றது இன்னும் ஒரு சிலர் ஏத்துருக்காங்க, ஒரு சிலர் ஏத்துக்கல. சம் வாட் அக்செப்டட் லெமோரியா, சம் வாட் நாட் அக்செப்டட், ஸ்டில் இட்ஸ் கோயிங் ஆன். பேஸ்ட் பை த டிஎன்ஏ இந்தியான்றது, இப்போ இந்த என்ஆர்சி சிஏ வந்ததே வந்து ரிலிஜியன் பேஸ்ட், இந்த ஆக்ட் வந்ததே ரிலிஜியன் பேஸ்ட். ஸோ இந்த ரிலிஜியன் ஆஸ்கிங், யூ ஆர் நாட் பார்ன் அண்ட் பிராட் அப் in the land, they are asking who are you will follow, the what is the procedure you are following, what is the endha madhathai neenga kadapidikkireenga endradha mudhala CIA enna kekkuduna, nee indiana pakistana nu kekkala, nee hindua muslima endradha kekkirathu. Ipa kelviye vandu ungalku madha adipadaiyila varradanaala neenga DNA vachi eppadi solluvinga, ena innikku oru DNA la hinduvum irukranga, muslimum irukranga, christian irukranga, parsis neriya per irukranga, ena migration vandu இந்த மனித சமூகம் வந்து எப்போ உருவானதோ அப்பையிலேருந்தே மைக்ரேஷன்ஸ் தொடர்ந்து இருக்கிறது தான். அதனால இந்த டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் மிக்சப் வந்து ரேஷியோ வந்து எல்லா இடங்களிலுமே பரவலாகவே இருக்குது, கணிசமான அளவுக்கு எல்லாமே மைக்ரேட் ஆகிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த டிஎன்ஏ டெஸ்ட்னு வரும்போது நீங்கள் இந்த லேண்டோட பானன் பிராட்டப்பா தான் சொல்ல விரும்புகிறீங்க. ஆனால் இங்கே கேள்வி என்னன்னா, சிஏஏன்றது வந்து நீங்கள் எந்த ரிலீஜியன், இங்கே கேட்குறதே நீ இங்கே பிறந்திருக்கியான்றது ரிலீஜியன்ஸ் தான் த சொல்யூஷன் தான். We are opposing the CIA. See, that religion is not the same, because if you see Constitution of India protects foreign religion. Hindu, term Hindu, it's a term given by the Persian Aryan. It's not a native origin. It's a Aryan origin. Plus the Shia, Sufi, Wahhabi or Muslim organization, it's a foreign ideology. Then Christianity, it's a foreign ideology. These all the Christian, Muslim and Hindu, they are basically are outside policy. We have India has its own civilization, its own way of life, own rules and regulation, own government system. So why are we entertaining the foreign ideology? No, actually India, from the beginning, India not have a single ideology, single policy. It's a multi-continental. இங்கே வந்து பல வேறுபட்ட சமூக மக்கள் வாழ்ந்திருக்காங்க, இன மக்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ரிலீஜியனும் ஒரு ஐடென்டியும் இருந்தது, அவங்கவுங்களுக்கு சில பிரின்சிபல்ஸ் இருந்தது. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுதந்திரத்திற்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மன்னராட்சி காலத்தில் அவங்கவுங்களுக்கும் சில பிரின்சிபல்ஸ் இருந்தது, அவங்கவுங்களும் சில ப்ரொசீஜர்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரி இந்தியாவுக்கு ஒரு சிங்கிள் ஐடென்டிட்டி கிடையாது, அதனால தான் நீங்கள் இது அப்படி டிஎன்ஏல சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டிஎன்ஏல வந்து நீங்கள் ப்ரூவன் பண்ணுறதா இருந்தால் அவங்க எங்கே பிறந்திருக்காங்கன்னு சொல்லலாம், என்ன ரிலீஜியன் சொல்ல முடியாது. நீங்க டிஎன்ஏ வந்து இவங்க இத்தனை வருஷம் பழமையானவங்க, இல்ல இந்த மண்ணில் சார்ந்தவங்க, இந்த லேண்டை சார்ந்தவங்கன்னு சொல்லலாம். பட் சிஏ என்ன கேக்குதுன்னா, நீங்க எங்க பிறந்தீங்கன்னு கேட்கல. முதல்ல கேக்குறது நீ என்ன மதம், அதுக்கப்புறம் தான் இன்கேஸ் நீங்க முஸ்லீம் அப்படின்னா நீங்க எங்க பிறந்தீங்கன்னு கேக்குது. ஸோ செகண்ட் கொஸ்டின் தான் வந்து நீங்க எங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு வருது. அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க என்ன ரிலீஜியன் தான் கேக்குது, அதனாலதான் நாம அப்போஸ் பண்றோம். ஏன்னா சிஏஏ பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க பிறந்தீங்க, உங்களோட மூதாதையர்கள் அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் எங்க இருந்தாங்கன்றத தாண்டி நீங்க எந்த ரிலீஜியன், இது வரைக்கும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இல்லாத ஒரு கேள்வியே அந்த சிஏஏ கொண்டு வந்திருக்கு. இதுக்கு முன்னால வந்து நீங்க அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இன்னைக்கு சே ஃபார் எக்ஸாம்பிள், மியான்மர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சில முஸ்லீம்கள், பாகிஸ்தான்ல இருந்தே வந்திருக்கக்கூடிய சில முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இந்த இஸ்லாமியர்களுக்கெல்லாம் கூட பாதிப்பு இருக்க தான் செய்யுது. ஆனால் இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் சொல்ல போகிறோம். ஸோ இங்கே பிரச்சனை என்னன்னா, நீங்கள் வந்து ரிலீஜியன் பேஸில் தான் இந்த ஆக்ட் வந்திருக்கிறதுனால தான் டிஎன்ஏ ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்கிறோம்.
ஏன்னா அந்த இப்ப இங்க பிறந்திருக்கிறவரு இங்க டிஎன்ஏல இருக்கிறவரு இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிறான். இன்னைக்கு நீங்க டிஎன்ஏல இந்தியன்றத ப்ரூவன் பண்றீங்க அப்படின்னா முதல்ல நீங்க இந்தியன்றத எங்க பவுண்டரி செட் பண்ணுவீங்க? இந்தந்த டிஎன்ஏ இருந்தா மட்டும்தான் முதல்ல நீங்க இந்தியன்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். அது பண்ண முடியாது. ஏன்னா சிந்து சம்பவளி நாகரிகம் வந்து உங்களுக்கு பாகிஸ்தான் வரைக்குமே பரவி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இங்க இருக்கக்கூடியவங்க ஆரம்ப காலகட்டத்திலே வெவ்வேறு நாடுகளில் பயணம் பண்ணிருக்காங்க, அங்கங்கேயுமே மைக்ரேட் ஆயிருக்கிறாங்க. அப்போ நீங்க இந்தியன் டிஎன்ஏஸ் அப்படின்றது எதை ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபிளா. அந்த செகண்ட் ஃபிளா வந்து எக்ஸிகூஷன்ல அவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மள்ட்ட கிடையாது. ஏன்னா க்ரோஸ் ஆஃப் க்ரோஸ் பீப்புள் அவ்வளோ பேர்ட்டையும் நீங்க டிஎன்ஏ செக் பண்ணி அவ்வளோ பேர்ட்டும் நீங்க பாக்குறதுக்கு இன்னைக்கான இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கூட அவ்வளோ பெரிய இன்ஸ்டியூஷன் நம்மள்ட்ட இருக்கா அப்படின்னா அது பெரிய கேள்விதான். அண்ட் மூன்றாவது, இன்னைக்கு நீங்க அறிவிச்சிட்டீங்க டிஎன்ஏ பேஸ்ல இந்தியன் சர்டிஃபை பண்றோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள். ஒன்னு, மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் இப்ப என்னுடைய தாத்தா வந்து இந்தியாவில இருந்திருக்கிறாரு, ஸோ நான் இன்னைக்கு ப்ரூவன் பண்ணணும் நான் இந்தியாவில் பார்ன் அண்ட் ப்ராடக்ட்னு எல்லாருமே உடனடியா இந்தியாவுக்கு வருவாங்க. இது தேவையில்லாம ஒரு அன்பேலன்ஸ்டை உருவாக்கிடும். ஸோ அன்பேலன்ஸ்ட் சுச்சுவேஷன்ஸை கொண்டு வந்துடும். இப்போ அதுக்கான டாக்குமெண்ட் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு, வளர ஆரம்பிச்சிடும். அண்ட் செகண்ட் பாயிண்ட், நீங்கள் இன்கேஸ் வந்து நீங்கள் இங்கே நிரூபிக்கலை அப்படின்னா நீங்கள் இந்தியாவே இல்லைன்ற மாதிரி ஆயிரும். அப்போ இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்து அவங்களுடைய பேரன்கள்லாம் வந்து நீங்கள் வெவ்வேறு நாடுகளில் இருக்கிறாங்க, பேரன்கள் பேத்திகள்லாம் வெவ்வேறு நாடுகளில் இருக்காங்க. இப்போ அவங்களாம் நீங்கள் இந்த நாட்டை விட்டே வெளியில் அனுப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்களோட பானம் ப்ராடப்லாம் அங்கே இருந்த மாதிரியே ஆகிப்போச்சு. அப்போ ஒரு தலைமுறையவே நாம இல்லாமல் செஞ்சிடறோம். அதனால டிஎன்ஏ பேஸ்டு வந்து இங்கே இந்த சினாரியோக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்றது என்னுடைய சார்பான கேள்வி. சின்ஸ் ரிலிஜியன் இஸ் ஆல்சோ நாட் தி சொல்யூஷன். எஸ், ரிலிஜியன் இஸ் ஆல்சோ நாட் தி சொல்யூஷன். அண்ட் பிளஸ் லைக் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைக் த ஹோல் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ப்ரொடெக்ட்ஸ் ஃபாரின் லாங்குவேஜ், ஃபாரின் ஐடியாலஜி. That's the biggest thing. No, it's not a foreign, it's a global village. Nowadays, எப்போ இந்த ஐடி இண்டஸ்ட்ரி உள்ளார வந்ததோ அதுக்கப்புறம் உங்களோட உலகமே ஒரு சின்ன கிராமம் தான். இப்போ நீங்கள் வந்து இந்தியான்றது இப்போ நீங்கள் ஃபாரின் சொல்லுவீங்க, இந்த பாகிஸ்தான்லாம் ஃபாரின், அமெரிக்கா ஃபாரின், இந்த சைடு கூட நேபாளம் ஃபாரின், மைக்ரேஷன் ஹஸ் டேக்கன் பிளேஸ். ஸோ நீங்கள் இப்போ வந்து ஃபிசிக்கலாக ஒரு பவுண்டரி வச்சிருக்கீங்க, சம் வாட் மேனேஜரியல் பவுண்டரி, இட்ஸ் அ ஃபாரின். யூ ஆர் சேயிங் இட்ஸ் ஃபாரின். பிஃபோர் தட், சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னால பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேற்று மாநிலத்தில் இருக்கிறவங்க கைண்ட் ஆஃப் ஃபாரின் தான். ஏன்னா அப்ப இருந்த நிர்வாக ரீதியான பவுண்டரிஸ் இந்த as per the guideline of Quran what says and Bible also, religion and the holy books are not connected with each other. It's a fake label. Say for Muslim, Shia, Sufi, Wahhabi have no connection with Quran. Similarly, Bible has no connection with Christianity. So religion is actually all man-made. Yes, that we can eradicate. But as per the holy book, it's all the holy book leads to the first, and first are Tamil, and the first Tamil's first administrator is Shiva, and this first Siddha is also Shiva. So the book is a continuation of line between Shiva, Bible, Quran. You're getting the point. Mm-hmm. So religion has no place in India. We have our own culture, own civilization, and own government system. If we go back again to that system, then we can enter into golden period. Because before, prior to untouchable era, caused by these foreigners, and to protect that foreign ideology, lots of religion has taken place, and to divert people. Plus we have Dalit, Periyaris and Dravidian. They are also like, it's actually a foreign label. It has no meaning actually, if you see, go to see that. So basically, ultimately we have to have this Indian native have their own government system. And that government system is the Koil. If you go back again, back to that old system, Koil system. Koil means house of a king, elected minister. And common people took an active part in administration. This is what the same thing is reminded by Quran which is the book of Aasevagam. So Jumma system, what is Jumma system? A day behind the elected minister. But what we are doing, we are standing behind the pujari. Okay, see, the rights of administration is taken away by the common rights of administration for the common people has been taken away by the invaders. Koil became the house of avatar. So
there are two fight between settlers and natives and settlers policy. So natives should go back to the original way of life, and they should not divert by religion or any other ideology. We have our own ideology. That's what I'm specifying. இங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க இப்போ அதாவது ஒரு நதி இருக்குன்னா முதல்ல மனித சமூகம் வந்து எங்க பரிணாம வளர்ச்சி அடையிறாங்க, நாகரிகம் அடையிறாங்க அப்படின்னா நதிக்கரை ஓரங்களா மக்கள் கூடி முதல்ல விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, மேய்ச்சல் நிலங்களை உண்டாக்குறாங்க, அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு பாப்புலேஷன்ஸ் உருவாக்குது. அந்த மக்கள் தொகை பெருக பெருக அங்கே நிர்வாக ரீதியான அலகுகள் தேவைப்படுது. அப்போ நிர்வாக ரீதியான அலகுகளுக்கு ஒருத்தர் வைக்கிறாங்க, அதற்கு முன்பாக இவங்களுக்கு ஒவ்வொரு வழிபாடுகள் வச்சிருக்கிறாங்க. ஒரே நதிக்கரையில இங்க இருக்கிறவர் வந்து ஒரு மாதிரி கும்பிடுவாரு, அவருக்கு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்கும். இங்க இருக்கிறவர் ஒரு மாதிரி கும்பிடுவாரு, அவருக்கு ஒரு ப்ரொசீஜர் இருந்தது. இன்னொரு எண்ட்ல வந்து வேற ஒரு மாதிரி ப்ரொசீஜர்ஸ் இருந்தது. இப்ப இதை வந்து ரிலீஜியனா கன்வெர்ட் ஆயிருக்கு. See, first of all, CANRC should not have taken place. Based on religion is stupidity. And the only solution to that is based on DNA, because people don't have paper. And secondly, like in India, the slaves of Maurya Empire, Aryan, are called Hindus. Slave of Mughals are called Muslims. And slave of East India Company are Christians. And the religions is created by the settlers. Holy books has no connection with any of this invaders' religion. And all the Bible, Quran is a continuation of Aasevagam Siddha system. And the first Siddha is Tamil. And we have our own system that we have to do research and get back to that system. This is my conclusion. Okay. Yeah. Fine. பொதுவாக இன்னைக்கு சிஏஏ ஏன் வேணாம் அப்படின்னு சொல்கிறோம், என்ஆர்சி ஏன் வேணாம் அப்படின்னு சொல்கிறோம்னா, முதல்ல நீங்கள் எங்கே பிறந்தீங்கன்றதை தாண்டி நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் கேள்வி தான் முதல்ல சிஏஏ கேட்குது. ஆனால் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து எப்போ பாபா சாஹேப் அறிவிக்கிறாரோ அப்போ இந்த நாடு இந்த நிமிடத்திலிருந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்துணை பேருமே, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அத்துணை பேருமே இந்தியர்களாக அறிவிக்கப்படுறாங்க அப்படின்ற அறிவிப்போடு தான் அவர் துவங்குறார். அப்போ அப்பேற்பட்ட அறிவிக்கு பிறகு திரும்ப வந்து நீங்கள் எங்கே பிறந்தீங்க, என்ன மதத்தை சார்ந்தவன்ற கேள்வி முதல்ல எழுப்புறது தான் இங்கே கேள்வியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் குறிப்பாக சில பகுதிகளை மட்டுமே அறிவிச்சு இந்த இடம் அடிப்படையில் பாகிஸ்தானோ இதர் ஆப்கானிஸ்தானோ இங்கிருந்து வரக்கூடிய நீங்கள்ன்றதை தாண்டி நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற கேள்விக்கு பிறகுதான் நீங்க எங்க சார்ந்தவர்கள்ன்ற கேள்வியும் அதற்கான விடையும் இந்த சிஏ கேட்குது. இப்போ இதை தான் நாம வந்து எதிர்க்கிறோம். ஏன்னா மத அடிப்படையில் இங்க இப்போ ஆளக்கூடிய ஆர்எஸ்எஸோட பிஜேபியோட இந்த சங் பரிவார் குழுமங்கள் ஆர்எஸ்எஸோட பிஹைண்ட் ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய ஐடியாலஜி என்னமா, இந்தியாவை வந்து இந்துத்துவ நாடாக இந்து நாடாக அறிவிச்சிடணும் அப்படின்ற ஒரு இது. இது இன்னைக்கு துவங்கல, வாஜ்பாய் காலத்துல தான் வந்து இந்த கான்ஸ்டியூஷனை ஃபர்ஸ்ட் செக் பண்ணி இதில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணணும்னு சொல்லி ஒரு கமிட்டி ஆரம்பிக்கிறாங்க. அங்கே துவங்கின புள்ளி இன்னைக்கு அதோட நீச்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போவே இதோட ஆணிவேர்கள்லாம் இப்போ பரவ ஆரம்பிச்சிருக்குன்றதை நம்ம இன்னைக்கு தெரியுது. ஒருபோதுமே வந்து சிஏஏ வந்து இங்கே அனுமதிக்கப்படக்கூடாது, என்ஆர்சியும் அனுமதிக்கப்படக்கூடாது. ஏன்னா இவங்க ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்கான ஒரு தீர்வு இதனை தரலை. அதே போல் அகமடியா முஸ்லீம்கள் இஸ்லாமியர்களுக்கு வந்து இது தீர்வு தரலை. பாகிஸ்தான்லேருந்தோ பர்மாலேருந்தோ மாற்று இடங்கள்லேருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு தீர்வு தரலை. அப்போது சில குறிப்பிட்ட பகுதிகளும் அவர்கள் இந்துக்களாக பார்சியர்களாக கிறிஸ்தவர்களாக சீக்கியர்களாக இருந்தால் மட்டுமே நாம் முதல்ல அவங்க அனுமதிப்போம் அப்படின்னு சொல்கிறது இந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது. இங்கே இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே வந்து மனிதர்களாக முதல்ல பார்க்கப்படணும், அவர்களுக்கான அடிப்படை வாழ்வாதாரங்களை கொடுக்கணும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அனுமதிக்கிறோம் பிறகு அவங்களுக்கெல்லாம் நாங்கள் தீர்வு தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லாதவர்களுக்கான தீர்வு குறித்து இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் பேசப்படலை. இன்னொன்று நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, ஈழத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு இது வரைக்கும் இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன பண்ணியிருக்காங்கன்ற ஒரு கேள்வியாக இருக்குது. இன்னைக்கு அவர்களால் அங்கேயும் போய் வாழ முடியல, அங்கே இருக்கக்கூடியவர்களும் அங்கருடைய அரசாங்கம் இவர்களை ஏற்றுக்கலை, இங்கே இருக்கக்கூடியவர்களும் இவர்களுக்கான முறையான குடியுரிமையும் மற்ற செயல்பாடுகளும் முன்னெடுக்காத பட்சத்தில் மற்ற இப்போ இதோட நீச்சியாக இருக்கக்கூடிய இந்த சிஏஏக்கு இவங்க சிஏல புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, என்ஆர்சியில் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன தீர்வை இந்த அரசாங்கம் கையில் வச்சிருக்கு? அப்போ முழுமையற்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு மக்களுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காக தான் இது நடக்குதுன்றது நம்ம என்னுடைய பார்வையை நான் பார்க்குறேன். நண்பர் ஹைதர் அலி சொன்னதோடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, பொதுவாக இங்கே இந்த மண்ணுக்குன்னு சில முறைகள் இருந்தது, சில பாரம்பரியங்கள் இருந்தது, சில வழிபாடுகள் முறைகள் இருந்தது, அதற்கு ஒரு பேர் இருக்குது. அது இதோடைய இறுதி நிலை எங்கே போய் முடியுதுன்னா, மதங்கள்ன்றது ஒன்று கிடையவே கிடையாது, மதங்கள் அற்றது மட்டுமே இங்கே இருந்த முறை, நாம் அதை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு வினாடி பொழுதில்
உடனடியாக மதங்கள் இல்லாமல் மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி அது மக்களுக்கு தான் தெரியும், அதை நாம் உறுதியாக சொல்ல முடியாது. அவருடைய வியூ என்னவா இருக்குது அப்படின்னா, மதங்கள் அற்றதே மனித நிலை, அத நிலை வந்து நமக்குன்னு ஒரு நேட்டிவிட்டி இருந்தது, நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் கலாச்சாரம் இந்த பண்பாடு முறைகள் ஒரு அடங்கின முறை இருக்கு, இந்த ஆசைவகத்தை நம்ம அதை மீட்டெடுக்கணும் அப்படின்றது அவருடைய கன்க்ளூஷனாக இருக்கு. நண்பர் ஹைதர் அலி சொல்றதுல இன்னும் சில விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஹோலி புக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லா புத்தகங்களுமே வந்து லீட் பண்ணக்கூடியது ஆசைவகத்தை நோக்கி தான் பயணம் பண்ணுது, மதத்தை ஒருபோதுமே கடைபிடிக்கல, மதத்தை நோக்கி அதை நகர்த்தல அப்படின்றது அவரோட கன்க்ளூஷனா இருக்கு. வரலாறு தெரிஞ்சவர்கள் உங்களுடைய கன்க்ளூஷனை எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் அவர் ஒப்பீனியன். இப்போ என்ஆர்சி பொறுத்தவரைக்கும் ஏன் எதிர்க்கப்பட வேண்டியதா இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நேத்து கூட ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு 15 விதமான ஆவணங்களை ஒரு அம்மா வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, அப்படி இருந்தும் வந்து அவங்க என்ஆர்சியில ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், அவங்களுடைய பான் கார்டு, அவங்களோட ஆதார் கார்டு, அது இல்லாமல் அவங்களுடைய நிலவரி கட்டின சர்டிஃபிகேட்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ், இது போல 15 விதமான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டுமே வந்து என்ஆர்சி எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டு அவங்க இங்கே குடியுரிமை அந்த தேசிய பதிவில் அவங்களை பதிவிட முடியாமல் இருக்கு. இப்போ இது ஏன் எதிர்க்கப்பட வேண்டியது இருக்குன்னா, இங்கே பிறந்து வளர்ந்துருக்கக்கூடியவங்க நகரங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பர்த் சர்டிஃபிகேட் இருந்திருக்கும், அவங்க அப்பா அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மலைவாழ் மக்கள் எடுத்துக்கோங்க, பழங்குடியின மக்கள் எடுத்துக்கோங்க, இன்னையுமே கிராமங்களில் இருக்கிற மக்கள் எடுத்துக்கோங்க, இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டே இல்லாத சமயத்தில் அவங்களுடைய அப்பா அம்மாக்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டோ அவங்களுடைய தாத்தாக்கள் அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டோ கேட்டு அதன் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு உரிமை வழங்கப்படும் அப்படின்றது எப்படி இது பொருந்ததோ இருக்கும். ஏன்னா இது அகண்ட ஒரு எல்லையற்று விரிந்திருக்கக்கூடிய இந்த நாட்டில், பல கிராமங்களை குக்கிராமங்களை அடங்கியிருக்கக்கூடிய இந்த நாட்டில் இன்னைக்கு ஆவணங்கள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நதிகளை ஆறுகளை உருவாக்குறன்ற பேர்வழியில் பல பழங்குடியின மக்களை நம்ம இடம்பெயர்த்திருக்கோம், பல மக்களை இடம்பெயர்த்திருக்கோம். இன்னைக்கு இந்த எட்டு வழி சாலையா இருக்கட்டும், மற்ற இந்த மீத்தேன் போன்ற இதுக்கெல்லாம் கூட நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்திக்கிட்டு அங்க இருக்கக்கூடியவங்களை இடம்பெயர சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல அவங்களுக்கு எப்படி இந்த ஆவணங்கள் பொருந்திருக்கும், ஆவணங்கள் கிடைச்சிருக்கும், அப்ப எப்படி அவங்க வந்து நிரூபிக்க முடியும்? அப்ப இந்த பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறதுனாலதான் நம்ம என்ஆர்சியை வந்து எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கிறோம். See, as long as Indian people, native people don't return to their original system, we have been influenced by foreigners from past 5000 years. So still we have been influenced by the foreign policies. So as long, so it's time that people should rise and get return back to their original system. Otherwise these people will always fool the people, since they have the habit of doing this from many years. So it's like either we return to the original, the where we started from. Because prior to Kali Yuga or untouchable era, we were living in a golden era. So our local, our native system is bringing people peace among the society, and invaders will not let you live in peace. So it's your decision to whether you want to return to your original system, Aasevagam, or you want to be manipulated by the different ideology, different concept. இப்போ சென்சஸ் எடுக்க வராங்க, 2021 சென்சஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. இது இன்னைக்கு என்பிஆர்னு சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக சென்சஸ் எதுக்காக எடுப்பாங்க அப்படின்னா, ஒரு பெருந்திரள் மக்கள் அந்த மக்களுடைய நிலை, அந்த நிலைகளுக்கான ஸ்கீம்ஸ் திட்டங்கள் அப்படிதான் வகுக்கப்படும். ஆனா என்பிஆர் என்ன பண்ண போகுது அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் டேட்டா, அவங்களுடைய அப்பா அம்மா எங்க பிறந்திருக்காங்க, அவங்க எந்த நேட்டிவை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோட வருது. ஆனா இதற்கு முன்பாக வந்த சென்சஸ் எல்லாம் வந்து அதன் அடிப்படையில கிடையாது. பொதுவாக சென்சஸ் எடுக்கிற காரணம் உங்களுக்கு குவான்டிடேட்டிவ் டேட்டா தான், ஒரு பெருந்திரள் கூட்டம், இந்த கூட்டத்துக்கான திட்டங்கள் வகுக்கணும், அந்த திட்டங்களை நோக்கி தான் அரசாங்கம் கட்டமைக்கப்படும். ஆனா ஒவ்வொருத்தருடைய தனிநபர் விவரங்களை, அவங்க சார்ந்திருக்கக்கூடிய மதங்கள் பத்தி கேட்க வேண்டிய தேவை என்ன, அதனாலதான் வந்து இது நம்ம இந்த சென்சஸையுமே இப்போ வந்திருக்கூடிய அந்த என்பிஆருமே நம்ம எதிர்க்க வேண்டிய சூழல் இருக்கும். நாம இது கன்க்ளூஷன் அப்படின்னு பார்க்கும்போது, இதர் சிஐஏ, என்ஆர்சி, என்பிஆர் இதுக்கெல்லாம் தீர்வாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நாம திரும்பவும் பின்னோக்கி ஒரு 1000 ஆண்டு, 2000 ஆண்டு, 5000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி பயணம் பண்ணி அந்த டிஎன்ஏ வகையில் தீர்வு கொண்டு வர முடியுமான நிறைய குழப்பங்களை தான் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நாம என்ன பண்ண முடியும்னா, வெகு விரைவில் இப்போ நம்முடைய ரீசனபிள் ரேஞ்சில், வெகு அருகாமையில் இருக்கக்கூடிய தீர்வு என்னவாக இருக்கும், ஏன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன தரப்போறோம், நாம ஆர்ஜின் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பயணம் பண்ணப்பட்டு எல்லாத்தையும் நம்மளால மாற்ற முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விதான். அப்போ சமீபத்திய காலகட்டங்களில் எவையெல்லாம் நடந்திருக்கு, இல்லை சமீபத்திய காலகட்டங்களில் எதை நோக்கி நம்ம நகரணும்,
இதை வச்சு மட்டும்தான் நம்ம தீர்வு நோக்கி நகரணுன்றதான் பார்க்கணும். பொதுவாக இப்போ ரெண்டு தரப்பு செய்தியும் கேட்டுப்போம், நாம ஏன் இதை எதிர்க்கணும் அப்படின்றதையும், இல்லை அதை அக்செப்ட் பண்ணலாம், டிஎன்ஏ வகையில் அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் ஹைதரலியும் சொல்லியிருக்கிறாரு. இது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்தை நீங்க முடிவெடுத்துருங்க. இதை எதிர்க்கிறதா ஆதரிக்கிறதா, ஆதரிக்கிறதுனா ஹைதரலி சொன்னது கூட டிஎன்ஏ வகையில் ஆதரிக்கிறதா, இல்லை நாங்கள் வேறு கோணத்தில் ஆதரிக்கிறதா, அது உங்களுடைய வியூ. ஆனால் மக்கள் பொறுத்த வரைக்கும், இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும், இங்கே பிறந்திருக்கக்கூடிய இங்களுடைய எல்லா மனிதர்களுக்குமே இது சொந்தமான நாடு தான். இது மதத்தின் அடிப்படையில் இங்கே கூறு போட்டுற வேணாம் அப்படின்றது மட்டும்தான் நம்ம எண்ணமாக இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு இருக்க கேட்டுருக்க அத்தனை பேருக்குமே மகிழ்ச்சியும் நன்றிகளும். தேங்க்யூ. See, all the religion belongs to Aryan. Holy books belongs to Black people.